போயிட்டல்ல? என்ன தனியா விட்டுட்டு போயிட்டல்ல? நடந்ததை நினைச்சு இன்னும் எவ்வளவு நேரப்பா அழுதுகிட்டு இருக்க போறேன். எவ்வளவு அழுதாலும் என் சோகம் தீராது. என்ன தனியா விட்டுருங்க. உனக்கு குழந்தை பிறக்கும் போது ஒருவேளை டிக்கெட் வாங்கிட்டு நான் மேல போயிட்டேனா? அக்கா விளையாட்டு கூட இப்படிலாம் பேசாதீங்க. ஏண்டி இதுக்கு போய் கோச்சிக்கிற? செத்தவ செத்துட்டா அதுக்கு என்ன போ? என் வருத்தம் உனக்கு தெரியாது தேனு. நான் அமர நினைச்சு அழுதுட்டு இருக்கேன். ஏன் அவனுக்கு என்ன இப்போ? இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னா உன்னால தாங்க முடியாது தேனு. அமர் உன்னோட குழந்தை. உங்களை விட்டு நான் எங்க போக போறேன்? உங்களுக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இனிமேலும் உங்களோட தான் வாழ போறேன். நிஜமா? சத்தியமா. வெற்றி ஐம் சாரி வெற்றி. என்ன சாரி? என்ன சாரி? இந்த வீடே லட்சுமியை கொண்டாடிச்சு. அவளை தனிமைப்படுத்தி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தப்போ ஒருத்தர் கூட வந்து அவளுக்கு உதவி செய்ய முடியாம பண்ணிட்டு இப்போ வந்து சாரி கேக்குறியா? சாரி? உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல வெற்றி. எதிர்பார்த்திருந்தா நீ செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு இருந்திருப்பியா? நான் எந்த தப்பும் பண்ணல வெற்றி. நீ தான் அன்னைக்கு போன்ல யாரு பேசினா, நீ யாரு, எதுக்கு வந்திருக்கன்னு 1000 கேள்வி கேட்டேன். எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லி சமாளிச்சிருப்பேன். உன் கெட்ட நேரமோ என் கெட்ட நேரமோ தெரியல. அங்கிள் நமக்கு நடுவுல வந்துட்டாரு. நான் உங்களை ஆஃப் பண்ண அந்த நேரத்துல எனக்கு வேற வழி தெரியல வெற்றி. நீ நல்லவளா இருந்தா, உண்மையிலேயே உன் மனசுல வருத்தம் இருந்தா எல்லாரையும் கூப்பிட்டு உண்மையை இப்போ வந்து சொல்லு. வெற்றி, நான் உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்க வரல. உங்களை பார்த்தா பாவமா இருக்குன்னு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தேன். பாரு, உன் ஆறுதல் என்ன கொலைக்காரனா மாத்தினாலும் மாத்திரும். தயவு செஞ்சு போயிடு. நடந்து முடிஞ்சு போன விஷயத்துக்காக என் மேல கோவப்பட்டு என்ன ஆயிட போகுது? இனிமே நடக்க போறத பத்தி யோசிப்போம் வெற்றி. எனக்கு உங்களை விட உங்க குழந்தை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. நான் உங்களை புரிஞ்சுக்காம உங்க மனச காயப்படுத்திருக்கலாம். லக்ஷ்மி அக்கா இப்ப இல்ல. நீங்க அவங்களே நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. ஏய், நடிக்காதடி. நான் உண்மையதான் பேசுறேன் மாமா. தெரிஞ்சோ தெரியாம லக்ஷ்மி அக்கா சாவுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேன். அன்னைக்கு நீங்க என்கிட்ட தப்பா நடந்துகிட்டத வீட்டுல பிரச்சனையாக்கி இருக்க கூடாது. எல்லார் முன்னாடியுமே உங்களை அவமானப்படுத்திட்டேன். அந்த தப்புக்கு தண்டனையா நானே உங்க குழந்தைக்கு அம்மாவா இருக்கணும். லக்ஷ்மி இடத்துல நீயா? நான் உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்க பார்க்காத. உண்மை ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியும். வெற்றி, அம்மா, உங்களை பார்த்ததும் அவன் நடிக்கிறாமா? அவளை பார்த்தா நடிக்கிற மாதிரி தெரியலடா. அம்மா, உங்களுக்கு இப்போ எதுவுமே தெரியாது. டேய், இவன் உன் குழந்தைக்கு அம்மாவா இருக்கேன்னு சொல்றடா. இந்த வார்த்தைக்கு நியாயமா நான் அவளை அரைஞ்சிருக்கணும். ஏதாவது கதை கட்டுவான்னு அமைதியா போறேன். வெற்றி, நில்லு வெற்றி. சாரி அத்த. அவரு என்ன புரிஞ்சுக்கல. நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க அத்த.
போயிட்டல்ல, என்ன தனியா விட்டு போயிட்டல்ல. நீ எங்கேயோ இருந்துகிட்டு நான் படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கல்ல. உன்னை சுத்தி தாண்டி என் வாழ்க்கையே இருந்துச்சு. ஆனா திடீர்னு இப்படி இல்லாம போயிட்டல்ல லக்ஷ்மி. அந்த தப்புக்கு தண்டனையா நானே உங்க குழந்தைக்கு அம்மாவா இருக்கணும். அவ என்ன சொன்ன தெரியுமா? உன் இடத்துக்கு வரேங்கிறா. ச்சே, எவ்வளவு அசிங்கமா இருக்கு லக்ஷ்மி. உன் நினைவோட வாழ்றதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கு. அதெல்லாம் அழிச்சிட்டு இன்னொரு வாழ்க்கைன்னா ச்சே, ஒரே அருவருப்பா இருக்கு. அவ எனக்கு அந்த பேச்ச ஆரம்பிச்சு வச்சுட்டா. அது வளர்ந்து எல்லாரும் சுத்தி நின்னு உன்னை மறந்துட சொல்லுவாங்களே. அமர், அமர் கொஞ்சம் சாப்பிடுறா. அமர், நீ சாப்பிடவே இல்லடா, கொஞ்சம் சாப்பிடுறா. இங்க பார், சாப்பிடலன்னா விளையாட முடியாது. ம், சாப்பிடு. என் செல்லம்ல, இங்க பார், உனக்கு இட்லி பிடிக்குமேன்னு சித்தி இட்லிலாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பார். இந்தா சக்கரெல்லாம் இருக்கு பார், சாப்பிடுறா. உன்னை மறக்கிறது அவங்களுக்கு சுலபம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் லக்ஷ்மி யாரோ ஒருத்தி தான். ஆனா எனக்கு அப்படியா? நீ தாண்டி என் உசுரு. உனக்கு கொள்ளி வச்சுட்டு நான் பணமா நிக்கிறேன். பாவி பாவி பாவி. என்னடா நீ? என்னங்க? என்னாச்சு? அமர் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. புள்ள ஏங்கி போச்சு. என்ன பண்றது? நம்மளாலேயும் மறக்க முடியல, அவன் அம்மாவை எப்படி மறக்க முடியும்? இப்படியே சாப்பிடாம இருந்தானா உடம்பு கெட்டு போயிடும். இப்ப என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணணும். அமர், கொஞ்சம் சாப்பிடுறா. என்ன பண்ணலாம்? நம்ம எல்லாரும் அவன் முன்னாடி இப்படி டல்லா இருந்தோம்னா அவன் இன்னும் அப்செட் ஆயிடுவான். லக்ஷ்மி அக்காவை நினைச்சு இன்னும் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம அவன் முன்னாடியாவது கொஞ்சம் ஜாலியா இருக்கணும். இந்த கையில இருக்கும் போது உன்னை காப்பாத்த முடியாம விட்டுட்ட. இத்தனை நாள் நான் பட்ட வேதனை எல்லாம் உன்னை காப்பாத்த முடியாம போனதுக்கு எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட தண்டனை. இந்த தண்டனை போதும் நினைக்கிறேன். எப்படி சாப்பிட வைக்கிறது? நான் அவனுக்கு ஊட்டி விடுற மாதிரி ஊட்டி விடுறேன். நீங்க உள்ள போயிட்டு எதிர்ச்சியா வர மாதிரி வாங்க. அதை வச்சு அவனுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு காட்டலாம். ஓகே. இங்க பாரு, இப்ப நீ சமத்தா இட்லி சாப்பிட்டனா சித்தி உனக்கு சாக்லேட்டு பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கி தருவேன். சாப்பிடுற அமர். ஏய், இங்க பாரு, சித்தப்பா வந்துட்டாரு. நீ சாப்பிடலன்னு வச்சுக்கோ, சித்தப்பா மூஞ்சியே கிட்ட கட்ட சொல்லுவேன். ஏய் ஏய், என்னடி நானா பூச்சாண்டியா? என் மூஞ்சிய க்ளோஸ் அப்ல காட்டி அவனுக்கு ஊட்டி விடுறதுக்கு? சாப்பிடுறதுக்கா கொஞ்ச நேரம் பூச்சாண்டி மாதிரி இருங்களேன். இல்ல அமர். அப்படியா? சாப்பிட. இங்க பாரு, பூச்சாண்டி பூச்சாண்டி பாரு. ஏய், மறுபடியும் அதையே சொல்ற? வேணாம். இல்ல, போதாது. இந்த தண்டனை போதாது. நானும் கூட வந்துடுறேன். நானும் வந்துடுறேன். நானும் வந்துட்டா நம்ம குழந்தை, நீயும் நானும் இல்லாம நம்ம குழந்தை நிம்மதியா இருக்காது.
இருக்கவும் முடியாது. இது வர அவனை கூட்டு வர. அமர் அமர் கொஞ்சோண்டு சாப்பிட. இல்லனா சித்தப்பா மூஞ்சிய கிட்ட காமிச்சிருவாரு. ஏய் உனக்கு ஊட்டவே தெரியல, நான் ஊட்டுறேன் பாரு. குடு குடு குடு. எந்திரி. எங்க ஊட்டுங்க பாப்போம். ம். ஆஹா, நான் ஊட்டினாதான் அமர் சாப்பிடுவான். இல்ல அமர். குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டி 4 வார்த்தை அன்பா பேசி ஊட்டி விடணும். அது ஒரு கலை. உனக்கு அப்படியா? தெரியாது. எங்க அந்த கலை நீங்க காட்டுங்க நான் பாப்போம். காட்டுறேன் பாரு. அமர் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடு அமர். என்ன பண்றது? சரி உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தட்டுமா? அப்படியா? சாக்லேட் உனக்குலாம் கிடையாது. உனக்குலாம் கிடையாது. ஐயோ அமருக்கு தானா? டாய்ஸ் வாங்கி தட்டுமா? உனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும். ஆமா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்த இட்லியை ஒரு வாய் சாப்பிட்டா சாக்லேட் வாங்கி தருவேன். ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடு தருவேன். சாப்பிடு சாப்பிடு. ஏய் அமர், மேல மொட்டை மாடியில நிலா இருக்கு. நிலால ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்களா? அத பாத்துக்கிட்டே சாப்பிடலாமா? அமர் மொட்டை மாடிக்கு போலாமா? போலாமா? பார்க்கலாமா? அத பாத்துக்கிட்டே சாப்பிடலாம். அமர் என்னப்பா வேணும் உனக்கு? உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லு, சித்தி செஞ்சு தரேன். அம்மா டேய் அமர், அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்க. அங்க இருந்து நம்ம எல்லாரையும் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சாப்பிடுறா. ஆமா, அமர். உனக்கு வேற என்ன வேணும் சொல்லு. அம்மா வேணும். அமர் நீ சாப்பிடவே இல்லடா. உனக்கு வேற என்ன வேணும் சொல்லு. அமர் இங்க பார், சித்தி சித்தப்பாலாம் இருக்கும்ல, சாப்பிடுறா. கொஞ்சோண்டு சாப்பிட. அம்மா வேணும். அமர் அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்றாருல, சாப்பிடுறா. அம்மா அனு, நீ ஆள்தான் எப்படி அவனை சமாதானப்படுத்துறது யாரு? எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இவன் அம்மாவை கேக்குறான், எங்க போவோம் சொல்லுங்க. அண்ணே, மாமா அண்ணே, அவனுக்கு விளையாட்டு காட்டி ஊட்டி விட்டுட்டு இருக்கோம். அவ இல்லாம சாப்பிட மாட்டான். கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல மாமா, நானே பாத்துக்கிறேன் மாமா. இவ இல்லாம என்னால தூங்க முடியாது. அவளும் இல்லாம இவனும் இல்லாம மனசுக்குள்ள பழைய ஞாபகம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்குது. அண்ணா வேண்டாம், குடுமா. ஒரு நிமிஷம் மாமா. வரேன். நீங்க செஞ்ச எல்லா உதவிக்கும் நன்றி. அண்ணே, என்னண்ணே திடீர்னு நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு? ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு. வரேன் வரேன் அனு. என்ன திடீர்னு அண்ணன் நன்றி எல்லாம் சொல்றாரு? அவரும் டிப்ரெஸ்டா இருக்காரு. என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நாள் எல்லாம் சரியாகணும். டேய், நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுமா தெரியல. நான் செய்யறதெல்லாம் சரியான எனக்கும் தெரியல. ஆனா நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா. உனக்காக நான் வாழலான்னு ஊர் சொல்லும். அந்த ஊருக்காக வாழ்ந்தா உனக்கு நான் ஒரு நல்ல தகப்பனா
இருக்க முடியாது. அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்கான்னு அவங்கள நம்பி உன்னை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலாம். ஆனா அந்த நம்பிக்கைய உங்க அம்மா உயிரோட இருந்தப்பவே இவங்க எல்லாம் சாச்சிட்டாங்க. டேய் அமர், இந்த உலகம் பொல்லாததுடா. நல்லா இருக்கிறவனையே 1000 குறை சொல்லும். உன்னை சும்மா விடுமாடா? சுயநலம்தான் இந்த உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கு. இங்க வாழணும்னா நல்லவனா இருக்க கூடாது. நல்லவனா இருந்தா இந்த உலகத்துல வாழவே முடியாதுடா, வாழவே முடியாது. சூழ்ச்சி, நயவஞ்சகம், துரோகம், பொறாமை எல்லாத்தையுமே இங்க கத்துக்கணும். உங்க அம்மா அதெல்லாம் கத்துக்கல. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தா, எல்லாருக்குமே நல்லது பண்ணினா, எல்லாருக்கும் வழிகாட்டியா வாழ்ந்தா. அவ யார் மேலயும் பொறாமப்படல, யாரையும் வெறுக்கணும்னு நினைக்கல, எதையும் சூழ்ச்சியால அடையணும்னு முயற்சியும் பண்ணல. நல்லவளாவே வாழ்ந்தா. அந்த நல்லவள யாருமே புரிஞ்சுக்கலையே, யாரும் புரிஞ்சுக்கல. எல்லாரும் அவன் மனசை உடைச்சிட்டாங்களே. அது மட்டுமாடா பண்ணாங்க? உன் அம்மாவை இந்த உலகத்திலே வாழ விடாம பண்ணிட்டாங்களே. என் துக்கத்துக்கு தோல் கொடுத்தவடா உங்க அம்மா. என் சந்தோஷத்துக்கு காரணமா இருந்தவ உங்க அம்மா. என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியா வாழ்ந்தவடா உங்க அம்மா. எனக்கு எல்லாமா வாழ்ந்தவ எனக்கு இல்லாமலே போயிட்டாளே. அவதாண்ட என் உயிர். அந்த உயிரே போனதுக்கு அப்புறம் இந்த உடம்ப வச்சு வாழ்ந்து நான் என்னடா பண்ண போறேன்? உன் அம்மா இல்லாத வாழ்க்கை எனக்கு வெறுமை. அவ இல்லாத உலகத்துல வாழ்ற வாழ்க்கை எனக்கு நரகம். எனக்கு இந்த நரகம் வேண்டாம். உன் அம்மாவை தேடி நானும் போறேன்டா. நானும் போயிட்டா நீ தனிமரம் ஆயிடுவே. உனக்கு துணையா உன் உறவுகளும் நிக்காது, இந்த உலகமும் நிக்காது. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. அத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகம் ஒரு சுயநலம். அது எல்லாருமா எனக்கு உணர்த்திட்டாங்க. இந்த உலகம் ஒரு மாயடா. அது இப்ப நான் நம்புறேன்டா. நமக்கு வேண்டாண்டா இந்த உலகம், வேண்டாண்டா. இந்த உலகத்தை நீ புரிஞ்சுக்கவும் வேண்டாம். அது உனக்கு எதையும் உணர்த்தவும் வேண்டாம். அதை நீ நம்பவும் வேண்டாம். அமர், உன் அனாதையா தெருவுல விட்டேங்கிற பேரும் எனக்கு வேண்டாண்டா. நானும் உங்க அம்மாவும் எங்க இருக்கோமோ அதுதாண்டா உனக்கு பாதுகாப்பான இடம். நான் உங்க அம்மா கிட்ட போறேன். நீயும் வரியா? வரியா? வந்துடுறா, வந்துரு, வந்துரு. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரும் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின்